பிரித்தானிய வாழ் மக்களுக்கு பிரித்தானிய அரசாங்கத்தினால் முக்கியமான ஒரு அறிவிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. வருகின்ற ஏப்ரல் 23 ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணி அளவில் ஒரு பரீட்சாத்த விடயத்தில் ஈடுபட போகிறார்கள். உங்களுடைய கையடக்க தொலைபேசிகளுக்கு அலர்ட் சிஸ்டம் ஒன்றை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். எதிர்காலத்தில் ஏதாவது இயற்கை அனர்த்தம் ஏற்படுகின்ற போதோ, மக்களுக்கு அவசரமாக ஏதாவது விடயத்தை தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்ற போது அந்த அலர்ட் சிஸ்டத்தை பயன்படுத்துவதற்காக அதை உருவாக்கி இருக்கிறார்கள். அதனுடைய பரீட்சாத்தம் ஏப்ரல் 23 மாலை 3 மணிக்கு செய்து பார்க்க இருக்கிறார்கள். அது என்ன நடக்கும் என்று சொன்னால், உங்களுடைய கையடக்க தொலைபேசியில் ஒரு பாப்அப் வரும். அதில் இது ஒரு பரீட்சாத்த முயற்சி அப்படின்ற விஷயத்தை அவர்கள் அதில் டைப் பண்ணியிருப்பார்கள். அதுபோல ஒரு 10 செகண்டுக்கு அந்த பீப் சவுண்டும் உங்களுடைய கையடக்க தொலைபேசியில் இருக்கு. நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய வேலைகளை பார்க்கலாம். எதிர்காலத்தில் இப்படி ஏதாவது அலர்ட் வருகின்ற போது அந்த விடயம் சம்பந்தமாக நீங்கள் கரிசனை கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இது காலநிலை மாற்றம் சம்பந்தப்பட்ட ஏதாவது அலர்ட்டாக இருக்கலாம், இயற்கை அனர்த்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், என்னவாக இருந்தாலும் சரி உடனடியாக மக்களை அலர்ட் பண்ண வேண்டிய விடயங்களுக்கு இதை பிரித்தானிய அரசு பயன்படுத்த இருக்கிறது. எதிர்காலத்தில் நிச்சயமாக ஏதாவது ஒரு முக்கியமான விடயத்தில் இது கை கொடுக்கும் அப்படின்றது அவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அப்படி கை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லாருமே அந்த அலர்ட்டை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும், அல்லது அதனால் வருகின்ற எச்சரிக்கைகளை சரியாக கரிசனை கொள்ள வேண்டும் அப்படின்றதான் அரசாங்கத்தினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே வருகின்ற ஏப்ரல் 23 ஞாயிற்றுக்கிழமை அதற்கான பரீட்சாத்த பாப்அப் உங்களுடைய கையடக்க தொலைபேசிகளுக்கு வரும் என்று சொல்லி அரசு அறிவித்திருக்கிறது. ஹார்ட்லிக் கல்லூரி பழைய மாணவர் சங்கம் ஐக்கிய ராஜ்யத்தின் 40வது ஆண்டு நிறைவு விழா சூப்பர் சிங்கர் பாடகர்கள் பங்கு கொள்ளும் நாத வினோதம் 2023 ஏப்ரல் 29 மாலை 5 மணிக்கு டாக்கிங் ஹால்ஸில் இடம்பெற உள்ளது. For more details, www.hcppa.co.uk